என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் இந்த கவிதையை வாலிபர்களுக்காக எழுதி வந்துள்ளேன். இந்த கவிதையை நான் வாசித்து முடித்த பின்னே இதனுடைய கருத்துக்கள் உங்களுக்கு புரிய வரும். வாலிபனே, நான் பார்த்து கேட்கிறேன், நீ ஏன் சாதிக்க முயலவில்லை? அதையே இதற்கான தலைப்பாகவும் கொடுத்துள்ளேன். தலைப்பு, நீ ஏன் சாதிக்க முயலவில்லை? தலைப்பு, நீ ஏன் சாதிக்க முயலவில்லை? வயதுக்கு ஏற்ற விருப்பம், இதில் மாற்றம் இல்லை எவருக்கும். வயதுக்கு ஏற்ற விருப்பம், இதில் மாற்றம் இல்லை எவருக்கும். ஆனால் கட்டுப்பாடு இருக்கு எல்லோருக்கும். அதை பின்பற்றினால் வாழ்வு நல்லா இருக்கும். கட்டுப்பாடு இருக்கு எல்லோருக்கும். அதை பின்பற்றினால் வாழ்வு நல்லா இருக்கும். பருவம் என்று சொல்லிக்கொண்டு நடக்கக்கூடாது அலட்டிக்கொண்டு. பருவம் என்று சொல்லிக்கொண்டு நடக்கக்கூடாது அலட்டிக்கொண்டு. எல்லாவற்றிற்கும் வரம்பு உண்டு. நடக்கணும் இதை புரிந்து கொண்டு. எல்லாவற்றிற்கும் வரம்பு உண்டு. இனி நடக்கணும் இதை புரிந்து கொண்டு. வயதின் மூர்க்கத்தை அடக்கு, அதை விடாதே அதன் போக்கிற்கு. வாலிபனே, வயதின் மூர்க்கத்தை அடக்கு, அதை விடாதே அதன் போக்கிற்கு. அதன் போக்கிற்கு போனால் அதில் இருந்து திரும்ப முடியாது உன்னால். வாலிபனே, வாலிபத்தின் போக்கிற்கு போனால் அதிலிருந்து திரும்ப முடியாது உன்னால். இதை யாரும் சொன்னால் கோபம் வரும் முன்னால். இதை யாரும் சொன்னால் கோபம் வரும் மூக்கு முன்னால். ஆனால் கெட்ட பின்னால் இழந்ததை பெற முடியுமா உன்னால்? ஆனால் கெட்ட பின்னால் இழந்ததை பெற முடியுமா உன்னால்? வயது கடப்பது இயல்பு, ஆனால் தேவை வயதுக்கு ஏற்ப செயலின் வரவு. வயது கடப்பது இயல்பு, ஆனால் தேவை வயதுக்கு ஏற்ப செயலின் வரவு. வயது மீறிய செயல் மன வருத்தமே மிஞ்சும் அதில். வயது மீறிய செயல் மன வருத்தமே மிஞ்சும் அதில். வயது உன்னை விட்டு கடப்பதற்குள் சாதிக்க வேண்டும் புரிந்துகொள். வாலிபனே, வயது உன்னை விட்டு கடப்பதற்குள் சாதிக்க வேண்டும் புரிந்துகொள். சாதிக்க வயதும் தடையில்லை. இன்னும் நீ ஏன் சாதிக்க முயலவில்லை? சாதிக்க வயது ஒன்றும் தடையில்லை. இன்னும் ஏன் நீ சாதிக்க முயலவில்லை என்ற கேள்வியை இளைய சமுதாயத்திடம் நான் ஒரு கேள்வியாய் வைக்கிறேன். இதில் முயல்பவர்கள் முயன்று கொண்டே இருக்கட்டும், வெற்றியும் பெறட்டும். முயலாதவர்கள் முயற்சி எடுக்கட்டும், அதன் பொருட்டும் வெற்றி பெறட்டும் என்ற என்னுடைய இக்கருத்தின் கவிதையை
முடித்துக்கொள்கிறேன். உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு. வைரன்.